உங்களுக்கு எப்பேற்பட்ட வறட்டு இருமல் இருந்தாலும் சரி, சளி இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. உடனே சரியாகும். அதாவது ஒரு சுத்தமான வெற்றிலை ஒண்ணு எடுத்துக்கோங்க. எந்த வெற்றிலையா இருந்தாலும் பரவால்ல. மேல இருக்கக்கூடிய காம்பு, நுனி நீக்கிட்டு, அதில 1 டீஸ்பூன் ஓமம், தேவைப்பட்டா கொஞ்சமா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் பொடி இருந்தா தாராளமா பயன்படுத்துங்க. ரொம்ப அருமையான ரிசல்ட் வந்து குடுக்கும். 1 டீஸ்பூன் தேன், சுத்தமான தேனா சேர்த்துட்டு, நல்லா மடக்கிட்டு, இந்த மாரி வாயில வச்சு மெல்ல மெல்ல மெல்லணும். அப்படியே எடுத்து மென்னுட்டு விழுங்கிடக்கூடாது. மெல்ல மெல்ல மென்னு அந்த சாறு நம்மளுடைய தொண்டையில நல்லா படுற மாரி மெல்லணும். சார வந்து விழுங்கணும், அது மாரி துப்பக்கூடாது. இந்த மாரி நீங்க ஒரு நாளைக்கு 2 முறை பண்ணணும். முறை பண்ணும்போதே உங்களுக்கு அந்த வறட்டு இருமல் குறைய ஆரம்பிக்கும். 2 முறை தொடர்ந்து பண்ணி பாருங்க. நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். 3 நாள் தொடர்ந்து பண்ணும்போது அந்த நெஞ்சில இருக்கக்கூடிய சளியும் வெளியில வர ஆரம்பிச்சுரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.